இரவு நேரத்துல நீர்நிலையை ஒட்டி நடந்து போய்கிட்டு இருந்தோம். நன்னீர்ல வாழ்ற நீர் தேல் ஒண்ணு தண்ணிக்குள்ள இருந்தது. என்னதான் இதுக்கு நீர் தேல்னு பெயர் வச்சிருந்தாலும் இது தேல் கிடையாது, பூச்சி இனம். பாக்குறதுக்கு தேல் மாதிரியே தோற்றத்துல இருக்கிறதுனாலதான் இந்த பூச்சிக்கு நீர் தேல்னு பெயர் வச்சிருக்காங்க. தன்னோட முன்னங்கால்களை பயன்படுத்தி புழு பூச்சிகளை பிடிச்சு சாப்பிடும். அதிகமா கொசுவோட புழுக்களை சாப்பிட்டு கட்டுப்படுத்துது. ஊசி போல கூர்மையா இருக்கிறது இதோட வாலோ கொடுக்கோ கிடையாது. நீருக்குள்ள இருந்துகிட்டே சுவாசிக்கிறதுக்கு பயன்படுத்துற சுவாச குழாய் தான் இது. நீர்நிலைகள்ல தான் இதுங்களை பார்க்க முடியும். சில நேரங்கள்ல இடம் மாறுறதுக்காக மட்டும் பறந்து போகும்.